ஹலோ மக்களே, நாங்கள் இன்றைய தினம் நெத்தலி பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ சூப்பரான கிறிஸ்பியான நெத்தலி பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓகே, நான் முதல்ல நெத்தலியை எடுத்துருக்கிறேன். நல்லா வடிவாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதோட மஞ்சத்தூளுமே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதோடு சேர்த்து கோதுமை மாவு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ கோதுமை மாவு போட்டு சேர்த்து நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி விட வேணும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணின பிறகு நாங்கள் இதை பொரிச்செடுக்க வேணும். முதல்ல கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூடவே விட்டு நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். ஸோ எண்ணெய் சூடான பிறகு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த நெத்தலியை போட்டு பொரிச்சிடலாம். ஸோ சூப்பரான கிறிஸ்பியான ஒரு நெத்தலி பொரியல் ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.